ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जय शालक्य चक्षुरुन्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपरान्तिकं। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றிலிருந்து 18 நாட்கள் பகவத்கீதை நம்ம புரிந்து கொள்வோம். ஸ்லைட்ஸ்குள்ள போகலாம். இது இஸ்கான் நிறுவன ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த ஹரே கிருஷ்ணா இந்த இஸ்கான் இயக்கத்தில் அவருடைய போதனைகளின் அடிப்படையில் இந்த தொகுப்பு வழங்கப்படுகிறது. ஸ்ரீல பிரபுபாதா முதலில் அவருடைய மேற்கத்திய நாடுகளில் அவருடைய ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை தொடங்குறதுக்கு அதிக ஆர்வம் கொண்டு இருந்ததால், அனைவரும் அங்க நிறைய பேர் ஆர்வமா இருந்ததால ஜூலை 1966 நியூயார்க்ல ஸ்ரீல பிரபுபாதாவால் அவருடைய ஆச்சாரியர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இஸ்கானை தொடங்கினார். நியூயார்க்கில் தொடங்கினார். 1970களில் சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த ரத யாத்திரையில் பிரபுபாதா கலந்து கொள்ள போது எடுத்த புகைப்படம் தான் இப்போ நீங்க பாக்குறது. ஸ்ரீல பிரபுபாதாவை பத்தி நம்ம ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். ஸ்ரீல பிரபுபாதா ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர். பெற்றோர் அவருடைய தந்தையின் பெயர் கௌர் மோகன் தே, தாயார் ரஜினி தே, திருமதி ரஜினி தே. இவருடைய சிறு வயதிலிருந்தே அவர் ஜெகநாத யாத்திரா, பூரி ஜெகநாத யாத்திரா பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவருடைய வீட்டில் ரத யாத்திரை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப விருப்பம். அதனால அவருடைய தந்தையான மோகன்தே அவர்கிட்ட போய் அவர் கேட்கிறாரு. அவருடைய தந்தை அவருக்கு சிறிய ரதம் ஒன்றை ஏற்பாடு செய்து அவருடைய சிறு வயதிலேயே அவர் ரத யாத்திரையை செய்து முடிக்கிறார். அதன் பின்னர் அவருடைய ஆன்மீக குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதியை 1922 அவர் சந்திக்கிறார். அதுதான் நீங்க பாக்குற 2வது படம். மேலும் 1933 அவர் இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில், அதாவது இந்த இஸ்கானில் அவர் தீட்சை பெறுகிறார். அந்த அதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவரிடமே அவர் தீட்சை பெறுகிறார். இப்ப 3வது படம் நீங்க பாக்குறது அவருக்கு திருமணம் செய்து கொண்டு அதன் பின்னும் அவர் தொடர்ந்து அவருடைய அந்த தொண்டை பணியாற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா பக்தி இயக்கத்தை அவர் தொடர்ந்து செய்கிறார். அதுல பல மேடைகளில் சென்று அவர் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தின் பெருமையை பறைசாற்றுகிறார். 4வது படத்தில் நீங்க பார்க்கிறது மேற்கத்திய நாடுகளில் கிருஷ்ண பக்தி புத்தகங்களை விநியோகிக்கவும் பிரசங்கிக்கவும் அவருடைய குரு அவருக்கு அறிவுரை கூறுகிறார். அதன் பேரில் அவர் பிருந்தாவனத்தில், மதுரா பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அங்கிருந்து அவர் தினமும் டெல்லிக்கு நடந்தே சென்று புத்தகங்களை தயார் செய்வதும், புத்தகங்களுக்கு ப்ரூஃப் ரீடிங் சொல்லுவாங்க இல்லையா, உரை எழுதி அச்சிட்டு புத்தகம் ஹரே கிருஷ்ணர் புத்தகங்களை அச்சிட்டு அவற்றை விநியோகம் செய்தார். இவ்வாறு, அதாவது இது மாதிரி அவர் நடந்தே பிருந்தாவனத்திலிருந்து டெல்லி வரைக்கும் நடந்து சென்றதில் அவருக்கு 2 வாட்டி ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெப்ப பக்கவாதம் ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். 5வது படம் நீங்க பார்க்கிறது பல தேசிய தலைவர்களுடனும், அதாவது இங்க ஹரே கிருஷ்ணா இயக்கம் அவர் ஆரம்பிச்சது நியூயார்க்ல தான் பார்த்தோம். ஸோ அங்க அது தவிர மற்ற நாடுகளிலும் அவர் சென்று இந்த இயக்கத்தின் பெருமையை, ஹரே கிருஷ்ணா பக்தி இயக்கத்தை பறைசாற்றினார். இப்ப இந்த படத்துல நீங்க பாக்குறது என்னன்னா, அவர் முதல்ல சென்ற அந்த கப்பல் சரக்கு கப்பலில் தான் சென்றார். அவர் பயண கப்பலில் செல்வதற்கு அவருக்கு வசதி இல்லை. ஆகையால் அந்த 1965 சுமார் அவருக்கு 70 வயது இருக்கும். அப்பொழுது ஜலதூதா அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல, அந்த சரக்கு கப்பலோட உரிமையாளர் சுமதி முராஜிடம் அனுமதி கோரி, ஏன்னா சரக்கு கப்பல்ல மற்ற பேர் பயணிக்க முடியாது, இருந்தாலும் அவர் அவருடைய குரு ஆணையின் பேரில் அவர் மேற்கத்திய நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பறைசாற்ற வேண்டும், அதற்காக செல்ல வேண்டும். அதற்காக இவரிடம்
இந்த சரக்கு கப்பலில் அனுமதி கோரி அமெரிக்கா வந்து சேர்கிறார். அப்படி இருந்தும் அவருக்கு வந்து வழியில் அவருக்கு இருமுறை மாரடைப்பு ஏற்படுகிறது. இருப்பினும் அவருடைய மன வலிமை காரணமாகவும் மன உறுதி காரணமாகவும் அந்த எடுத்த காரியத்தை வந்து ஒழுங்காக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற இதுக்காக அவர் வந்து அதையும் பொருட்படுத்தாமல் அதிலிருந்து மீண்டு வந்து அமெரிக்கா சென்று அங்கு ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை அவர் தொடங்குகிறார். இப்ப ரெண்டாவது இந்த படத்தில் பார்க்கிறது வந்து நீங்க இவர் வாத்தியம் வாசிக்கிறார் இல்லையா, இந்த தாம்சன் ஸ்கொயர் அப்படின்னு பூங்கா இருக்கு இந்த நியூயார்க் அந்த அமெரிக்கால. அங்க வந்து அவர் வந்து மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை தினமும் இந்த கர்த்தால் அப்படிங்கிற தாள வாத்தியத்தை உட்கார்ந்து அதை வாசித்துக் கொண்டு பக்தர்களுடன் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா பஜனை செய்து கொண்டு இப்படிதான் வந்து அவருடைய இந்த இஸ்கான் இயக்கம் அவர் வந்து ஆரம்பித்தார். அவருடைய 70 வயதிலும் அவர் வந்து எவ்வளவு ஒரு உற்சாகத்தோடு செய்தாருங்கிறத நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்க்கிற படத்தில் சான் பிரான்சிஸ்கோ, அதுல வந்து ஹிப்பிகளுக்கு நடுவில் அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உபதேசிப்பது தெரிகிறது. அதுக்கப்புறம் அவருடைய படத்தின் 4வது படம் வந்து நீங்க பாக்குறது வந்து யுனைடெட் கிங்டம்ல வந்து ஜார்ஜ் ஹாரிசன், அவர் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மூமெண்ட்ல வந்து சேர்ந்து அவர் வந்து பஜனை செய்கிறார். 5வது கடைசி படம் வந்து மாஸ்கோல எடுத்தது. ஸோ இது மாதிரி உலகம் முழுவதிலுமே அவர் வந்து பயணித்து இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை கிருஷ்ண பக்தியை பறைசாற்றி வந்தார். இதை பற்றி ஒரு இதுக்கப்புறமா வந்து இது தவிர உலகம் முழுவதும் அவர் சென்ற போது பல உலக தலைவர்களை சந்தித்து நமக்காக 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை, அதாவது வேதம் இலக்கியங்கள் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அவர் வந்து மொழிபெயர்த்து பல்வேறு மொழிகளில் வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். இது தவிர அவர் வந்து ஒரு நாளிதழும் தொடங்கினார். அது பேர் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்கால வந்து, ஏன்னா நம்ம மேகசின் படிக்கிறதுக்கு வந்து எல்லாருக்குமே ஆர்வம் இருந்ததுனால அதையும் அவர் செய்து இவ்வாறு பல யுக்திகள், அதாவது பல முயற்சிகள் செய்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் கிருஷ்ண பக்தியையும் உலகம் முழுவதும் அவர் வந்து கொண்டு சென்றார். இப்போ இது பற்றி ஒரு வீடியோ நம்ம பார்ப்போம். இப்போ எங்கெல்லாம் பயணிக்கலாம். விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. உலகம் முழுவதும், அதாவது 1965 77 வரை 12 முறை உலகம் முழுவதும் 25 நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ணா நாமத்தை பரப்புரை செய்துள்ளார். எந்தெந்த நாடுகள் எத்தனை வாட்டி போயிருக்காருங்கிறத வந்து நம்ம இந்த டீட்டெயில்ஸ் இந்த ஸ்லைட்ல பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இவங்க தான் வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டெய்டி, அதாவது அந்த மூல விக்கிரகங்கள், அதாவது மூலவர்கள், இவர்களை நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு, ஸோ இவர்களுக்காகத்தான் இப்போ வந்து பெரிய அளவில் ஒரு இஸ்கான் மங்களூர்ல வந்து ஒரு பெரிய கோயில் நிர்மாணிக்கப்பட உள்ளது. பூமி பூஜையும் நடந்து ஏறியது. ஸோ இப்போ இவங்களுடைய அனுகிரகத்தையும் நம்ம பிரார்த்தித்து நாம வந்து செஷனுக்குள்ள செல்லலாம். இதுதான் இந்த ராதா கோவிந்தா டெம்பிள் மங்களூர்ல அமைந்துள்ள டெம்பிளோட கோயிலோடைய முகவரி. கோயில் தலைவர் ஹெச்ஜி, அதாவது ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்ட தாஸ், அவருடைய தலைமையின் பேரில் தான் வந்து இந்த அனைத்து வகுப்புகளுமே செவ்வனே நடந்து வருகிறது. இப்போ நம்ம பகவத்கீதையை பத்தி ஒரு சுருக்கம் பார்ப்போம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் ஒரு புத்தகமாகவும் இருந்து வருகிறது. கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியுடன் புதிய அர்த்தங்களை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது அப்படின்னு மகாத்மா காந்தி, அப்புறம் வந்து ஐன்ஸ்டீன் அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஏன் வந்து நம்ம பகவத்கீதையில பல பல பிரதிகள் இருந்தாலும் ஏன் வந்து நம்ம இஸ்கானோட பகவத்கீதை உண்மை உருவில் படிக்க வேண்டும்? ஏனெனில் இதுதான் வந்து உண்மை உருவில், அதாவது எப்படி உள்ளது உள்ளபடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது ஒரு உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால், போனுக்கு வந்து நம்ம சார்ஜ் போடுறோம், அலைபேசி வந்து சேதமடைந்து விடும். உடைந்த கேபிள் மூலமா நம்ம சார்ஜ் போட ட்ரை பண்ணோம்னா சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. எப்படி வந்து ஒரு உடைந்த கேபிள் மூலமா நம்ம சார்ஜ் பண்ண முடியாதோ, அதே மாதிரி வழியா இருக்கிற அடுத்தடுத்து நம்ம வந்து ஆச்சாரியர்கள் மூலமா வந்தால் ஒழிய இந்த பகவானிடமிருந்து நேரடியாக வருவதற்கு சாத்தியமில்லை. அதே போல் கிருஷ்ணரிடமிருந்து வந்த போதனைகள் அடுத்தடுத்து இணைந்தே இருக்கும் ஒரு துண்டிக்கப்படாத சங்கிலி தொடர் வழியாகவே சிறிதும் மாறுதல் அடையாமல் வரல இயலும். இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல இருக்கார், அவருக்கு கீழே வந்து பிரம்மா, அப்புறம் நாரதர், அதுக்கப்புறமா வந்து மற்ற ஆச்சாரியர்கள் மூலமா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், அவருக்கு அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதர் அவர் மூலமா இந்த இப்படி நேரடியா வந்து ஒரு சங்கிலி தொடர் போல் ஒரு துண்டிக்கப்படாத சங்கிலி தொடரா இருந்தாதான் நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் என்ன சொன்னாருங்கிறது நம்மளுக்கு அப்படியே வரும். அப்படி வந்ததுதான் இந்த இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். ஆனால் 18 நாட்களில் நம்மால் அதை முழுவதுமாக செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனத்தை செலுத்துவோம். அதனால இந்த கோர்ஸ், இந்த செஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கீதையை பற்றிய ஒரு ஆழமான உங்களை ஆய்வுக்கு வந்து உங்களை தயார் செய்தல் தான் இந்த குறிக்கோள். பகவத்கீதை வந்து எப்போ உருவாச்சு அப்படிங்கறது அந்த உருவான சூழ்நிலையை பார்ப்போம். அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியமே இல்லையே. பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் இது அனைவரின் நலனுக்காகவே. ஏன் தான் அவர் கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனனுக்காக மட்டுமே சொல்லலை இந்த பகவத்கீதை, அவனை வந்து ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு நம் அனைவருக்கும் இந்த பெரிய ஒரு இது சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த பகவத்கீதையை உபதேசித்திருக்கிறார். பகவத்கீதையில் உரையாடிய கதாபாத்திரங்கள் யார் யாருன்னு பார்ப்போம். நம்ம இதுல வந்து ஸ்ரீ கிருஷ்ணர், அவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர் தான் பிரதானமாக 575 ஸ்லோகங்கள் மொத்தம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 700 ஸ்லோகங்கள், அதுல வந்து 575 ஸ்லோகங்கள் வந்து கிருஷ்ணர் வந்து பேசியிருக்காரு. அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அவர் வந்து 83 ஸ்லோகங்கள் பேசியிருக்காரு. எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா அத்தியாயம் 1 இன்னைக்கு பார்க்க போறோம். அப்புறம் வந்து 11, அது தவிர வந்து 28 ஸ்லோகங்கள் மற்ற அத்தியாயங்களிலும் வந்து அர்ஜுனன் பேசியிருக்காரு. அதற்கு அடுத்து சஞ்சயன் அவர் வந்து 41 ஸ்லோகங்கள் அத்தியாயம் 1 மேலும் 2, 11, 18 ஆகிய அத்தியாயங்களிலும் பேசியிருக்காரு. கடைசியா திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் பேசியிருக்காரு. இன்னைக்கு அந்த ஸ்லோகம் தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். அது என்னன்னு பார்ப்போம். இதற்கு அப்புறமா பகவத்கீதையில் முக்கியமாக பேசிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை தான் குறிக்கும். பரமாத்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கிருஷ்ண பரமாத்மா, அவர் தான் ஈஸ்வரன், ஈஸ்வர தத்துவம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஜீவாத்ம தத்துவம், அது வந்து நம்ம எல்லாருமே ஜீவாத்மாக்கள் தான், அதை பத்தி. மூணாவது வந்து பிரகிருதினா என்ன, அதாவது ஜட இயற்கை, மெட்டீரியல் நேச்சர் சொல்றோம் இல்லையா, அது வந்து பௌதிக அல்லது ஜட இயற்கை. 4வது காலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். 5வது கர்மாங்கிறது வந்து நம்ம செயல்பாடுகள் அனைத்துமே. இது 5 பத்தி தான் இந்த பகவத்கீதை முழுவதும் பேசப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சிச்சுவேஷன், என்ன நிலைமையில வந்து இந்த கீதை பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்ம கீதையை பற்றி ஒரு முன்னோட்டம் பார்க்கலாம். அதாவது பகவத்கீதை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பகவத்கீதை அப்படின்னா வந்து பகவானால் உபதேசிக்கப்பட்ட கீதை. பகவான் அப்படிங்கிறது யாருன்னு, பகவான்னா யாருன்னா இந்த 6 குணங்கள் முழுமையாக நிறைந்திருப்பவர் தான் பகவான். என்னென்ன 6 குணங்கள்னா ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் ஆகிய 6 குணங்கள் முழுமையாக நிறைந்திருப்பவர் தான் பகவான். அந்த பகவானால் பாடப்பட்ட கீதம்,
கீதைனா வந்து பாட்டு இல்லைன்னா கீதம் சொல்லலாம் இல்லையா, அது மாதிரி பகவானால் பாடப்பட்ட பாடல், அதுதான் வந்து பகவத்கீதை அப்படிங்கிறது என்று ஆனது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா வேதம் வந்து எல்லாராலையும் பிரமாணமாக ஒற்றுக்கொள்ளப்படுகிறது. பிரசித்தமாக எல்லா மதத்தினரும், அதாவது இப்ப நம்ம பாரத தேசத்தில் எல்லோரும் வேதத்தை பொதுவாக ஒற்றுக்கொள்வர். அந்த வேதத்தை வந்து நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதிகாச புராணங்கள் அப்படின்னு 2 இருக்கு. அந்த 2த்தையும் நம்ம புரிஞ்சுட்டாதான் நம்ம வந்து வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது முழுமையாக தெரியும். இதிகாசம் என்றால் என்ன? இதிகாசம் அப்படின்னா வந்து இப்போ ஸ்ரீராமாயணம், அப்புறம் வந்து மகாபாரதம், இவை 2ம் பிரசித்தமான இதிகாசங்கள். பகவான் வந்து நேரடியாக அந்த துவாபர யுகத்திலோ எந்த யுகத்தில் பிறந்த அவதரித்தாரோ அப்போ நேரடியாகவே அவருக்கு முன்பாகவே பாடப்பட்டதுதான் இதிகாசங்கள். புராணங்கள் என்பது 18 புராணங்கள் இருக்கின்றது. அது வந்து புராணம்னா என்னன்னா வந்து அவர் நேரடியா இல்ல, இருந்தாலும் அவரை பற்றி அவர் இல்லாத சமயத்தில் சொல்லப்பட்டது வந்து புராணங்கள். 18 புராணங்கள் இருக்கிறது. பாத்ம புராணம், அப்புறம் வந்து ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ரொம்ப பிரசித்தம். இது மாதிரி 18 புராணங்கள் இருக்கின்றன. இந்த இதிகாசத்தில் சொல்லப்பட்ட இந்த இதிகாசமான ஒன்றுதான் இந்த மகாபாரதத்தில் சாந்தி பர்வம் அப்படிங்கிறது வருது இல்லையா, அதுல வரதுதான் இந்த பகவத்கீதை உபதேசிக்கப்பட்ட இடம். கிருஷ்ணர் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டி சென்றார். குருக்ஷேத்ரா போரில் போராட அர்ஜுனன் வந்து சிரமப்பட்டு நின்றார். அவர் கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாகவே பகவத்கீதை கிருஷ்ணரால் பேசப்பட்டது. இப்ப கீதா மகாத்மியம் அப்படிங்கறத பத்தி, கீதையோட மகாத்மியம் அதோடைய பெருமையை பற்றி ஒரு 2 நிமிடம் நம்ம வந்து என்னங்கிறது கேட்போம். अथ गीता महात्म्या गीताशास्त्रम् इदं पुण्यं या पठेत् प्रयतः पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जितः गीताध्ययनशीलस्य प्राणायामापरस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मा कृतानि च मलनिर्मोचनं पुंसा जलस्नानं दिने दिने सकृद्गीताम्भसि स्नानं संसारमलनाशनं गीतासुगीतकर्तव्या किमन्ये शास्त्रविस्तरे या स्वयं पद्मनाभस्य मुखापद्मादिनिःसृता भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिःसृतम् गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत् एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा. இந்த பகவத்கீதை மகாத்மியம் என்பது பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவன் பூர்வ ஜென்ம பாவங்கள் அவள் செயல்படாமல் போகும். இது வந்து கீதை மகாத்மியம்ங்கிறது வந்து ஆச்சாரியரான அத்வைத ஆச்சாரியரான ஆதிசங்கர பகவத் பாதாள் அவர் எழுதினது. இது வந்து கீதா மகாத்மியம், கீதையோட பெருமையை எழுதியிருக்கிறார். இதுல வந்து மெயினா சொல்றது என்னன்னு பார்த்தோம்னா, முக்கியமா சர்வோபிதேஷதோ காவோ தோக்தா கோபால நந்தனஹா பார்த்தோ வத்சஹா சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, எல்லா உபநிஷத்துக்களிலும் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது.
இடைக்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்பட்டு அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். அதாவது இந்த பாலை குடிக்கிறதுக்கு அர்ஜுனன் வந்து ஒரு வியாஜமா கண்ணுக்குட்டி இருந்தாதான் ஒரு பசுமாட்டு கிட்ட வந்து பால் கறக்க முடியும் இல்லையா? அது மாதிரி ஒரு காரணமாக அர்ஜுனனை கொண்டு நம்ம எல்லாருக்குமாக கொடுக்கறதுக்காக வந்ததுதான் இந்த கீதை அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க, இந்த கீதாமிர்தம். இப்போ இந்த முதல் அத்தியாயத்தின் பேர் வந்து அர்ஜுன விஷாத யோகம். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுடைய கவலை. அர்ஜுனன் வந்து கவலையோட இருக்கிறான். ஏன் கவலையோட இருக்கிறான் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இப்போ அவர் வந்து இந்த போர் வந்து ரெண்டு பக்கமும் வந்து போர் தொடங்கறதுக்கு 2 படைகளும் திரண்டாயிற்று. ஆனா வந்து அர்ஜுனனுக்கு மனத்தினுள் கலக்கம். எதிரில வந்து நம்முடைய ஆச்சாரியர்கள், நம்முடைய பிதாமகர்கள், நம்முடைய உறவினர்கள்லாம் இருக்கிறார்களே, இவர்களை நம்ம வந்து கொல்லலாமா வேணாமா, இதனால நம்மளுக்கு பாவம் வருமா புண்ணியம் வருமா, இது சரியா தவறா அப்படின்னு அவனுக்கு நிறைய கேள்விகள் மனசில் எழறது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட நிறைய கேள்விகள்லாம் வரும். நம்ம வந்து அது மாதிரி அவனுக்கு நிறைய கேள்விகள்லாம் எழறது. இப்போ வந்து அவன் சோகத்தோட இருக்கிறான். கையை வந்து தலையில வைத்துக்கொண்டு கண்ணில் கண்ணீருடன் அவனுடைய வில் அம்பு எல்லாம் வந்து கீழே விழற நிலைமையில அம்பு வந்து அம்புரா தூளி வந்து கீழே விழற மாதிரி இருக்கு பாருங்க. அதே மாதிரி வில்லையும் கீழே போட்டு விட்டான். இந்த நிலைமையில தான் வந்து அவன் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்கிறான், நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது சொன்னதுதான் இந்த கீதை. இதுதான் அர்ஜுன விஷாத யோகம், முதல் அத்தியாயம். இந்த ஒரே காட்சிக்கு கதாபாத்திரங்களின் வெவ்வேறு எதிர்வினைகள் நம்ம என்னங்கிறது பார்ப்போம். அதாவது இது வந்து பாரத போர், இந்த குருக்ஷேத்ரா யுத்த பூமி இல்லையா? இத பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு எப்படி இருக்கு? நம்ம முதல்ல பேசுறது வந்து திருதராஷ்டிரர் தான் பேசுறாரு. அதுதான் நம்ம பார்க்க போறோம் முதல் ஸ்லோகமா. அது நம்ம என்னன்னு பார்ப்போம். அர்ஜுனன் வந்து ரொம்ப கலக்கத்தோட இருக்கிறான். அவனோட எதிர்வினை வந்து கலக்கம். துரியோதனன் வந்து அவனுக்கு வந்து மனதுக்குள் பயம். அது என்னங்கிறதும் நம்ம வரக்கூடிய ஸ்லோகங்களில் நம்ம பார்ப்போம். அவனுக்கு என்ன பயம்னா வந்து இவ்வளவு இப்படி பாண்டவர்களுக்கு வந்து கௌரவர்களை விட கம்மி அக்ஷோகணி சேனை தான் இருக்கிறது. இருந்தாலும் அதை நேர்த்தியாக அவர்கள் செய்து கொண்டு நம்மளுடன் போராட வந்து விட்டார்களே அப்படிங்கிறது மனசுக்குள்ள அவனுக்கு பயம். அது என்னங்கிறது விரிவா நம்ம பார்ப்போம். திருத்தராஷனுக்கு என்ன மனசுக்குள்ள எதிர்வினை? அவனுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகள் நல்லபடியா இருக்கிறார்களா, ஜெயித்தார்களா, இல்ல பாண்டு புத்திரர்களாகிய பஞ்ச பாண்டவர்களும் இந்த ரணபூமியை விட்டு வேண்டாம், எனக்கு போரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா, இல்ல அவங்க போரிட்டாங்களா அப்படிங்கறத வந்து அவன் சஞ்சயன் மூலமாக அவன் கேட்டு தெரிந்து கொள்கிறான். இதுதான் வந்து ஒரே காட்சிக்கு வெவ்வேறு கதாபாத்திரங்களில் வெவ்வேறு எதிர்வினைகள். ஒரே காட்சி தான் இருக்கு, ஆனா ஒவ்வொருத்தர மனசுலயும் ஒவ்வொரு மாதிரி தோன்றது. இப்ப முதல் ஸ்லோகம் நம்ம வாசிப்போம். திருதராஷ்டிரர் தான் முதல் ஸ்லோகம் பேசுறார். திருதராஷ்டிர உவாச்ச தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகா பாண்டவா சைவ கிம குர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு கேள்வி கேட்கான். அப்படின்னா என்ன? புண்ணிய கஷேத்திரமான புண்ணிய யாத்திரை ஸ்தலம் இது. குருக்ஷேத்திரம்ங்கிறது புண்ணியமான யாத்திரை ஸ்தலம். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா யாத்திரை போறோம், அவ்வளவு புண்ணியமான ஸ்தலம் அது. இந்த பரசுராமர் கூட வந்து அந்த ஸ்தலத்திலேதான் வந்து அந்த சத்திரியர்கள் எல்லாம் வீழ்த்தி அப்பேற்பட்ட ரொம்ப புண்ணியமான ஸ்தலம் தான் அது குருக்ஷேத்திரம். அப்பேற்பட்ட குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு போர் தொடங்கணும் அப்படின்னு முடிவு ஆயிடுத்து. ஏன்னா வந்து கிருஷ்ணர் வந்து தூது போறார், 5 கிராமங்கள் கொடு அப்படின்னு கேட்கிறார். ஆனா அது திருதராஷ்டிரருக்கும் சரி துரியோதனனுக்கும் சரி அந்த 5 கிராமங்கள் இல்ல 5 குண்டூசி நிலம் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. சோ இந்த போர் புரியறதுக்காக விருப்பம் கொண்டு 2 பேரும் போனாங்களே, என்ன ஆச்சு? போர் தான் செய்யறாங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு குத்தலா அதாவது ஒரு மறைச்சு ஒரு கேள்வி கேட்கிறார் திருதராஷ்டிரர். என்ன அர்த்தம்? இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, இவ்வளவு புனிதம் வாய்ந்த இந்த குருக்ஷேத்திரமாக இருக்கிறதே, இந்த குருக்ஷேத்திரத்தின் மகிமையினால எங்க தர்மரோட மனம் மாறி இல்ல எனக்கு போரே வேண்டாம், எனக்கு வந்து ராஜ்யமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுறாங்களா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட கேட்கிறார், மறைத்து கேட்கிறார்.
இப்ப சஞ்சயன் என்பவர் வந்து என்னன்னா, அவர் வந்து வேதவியாசருடைய பரம சிஷ்யர். அவருக்கு வந்து ஞானக்கண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இருந்த இடத்துல இருந்தே அவருக்கு வந்து என்ன நடக்கும், எங்க அது போர்க்களத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்து சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை வேதவியாசர் வழங்கியிருக்கிறார். திவ்ய திருஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். அதன் மூலமாக இருந்த இடத்திலேயே அந்த திருதராஷ்டிரரோட அரண்மனையில உட்கார்ந்து கொண்டே அவர் வந்து போர்க்களத்தில் நடப்பவைகளை அவர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுல இன்னும் ஒண்ணு பார்க்கணும், என்னன்னா என் மகன்களும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா சொல்றார், பாண்டுவின் புதல்வர்களும் அப்படின்னு தனியா வேறுபடுத்தி சொல்கிறார். அதை பத்தி நம்ம என்னன்னு பார்ப்போம். இப்போ தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்த மாதிரி, எப்படி ஒரு புதுமனை புகு விழா அதும்போது நம்ம பால் வந்து காய்த்துவோம், பால் பொங்குதல், அது வந்து மங்களகரமான ஒரு விஷயம் இல்லையா. அது மாதிரி தர்மக்ஷேத்திரம்ங்கிறது வந்து அதை வந்து ஓமானம் கொடுத்திருக்காங்க, இது மங்களகரமான விஷயத்துக்கு. இந்த பாலை வந்து திரித்தோம்னா தண்ணீர் தனியாகவும் பாலேடு தனியாகவும் பிரிந்து விடும். அதே போல திருதராஷ்டிரன் என்ன சொல்றான்னா, மாமக்கா அப்படின்னு தனியா சொல்றான், பாண்டவர்கள் அப்படின்னு தனியா சொல்றான். அதாவது தன்னுடைய புதல்வர்கள் வந்து தனியா, அது வந்து ரொம்ப வசதியாகவும், தனியா பாண்டுவின் புதல்வர்களும், ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து தன்னுடைய தம்பியுடைய புதல்வர்கள் தானே, தன் தம்பி புதல்வர்கள் சொல்லியிருக்கலாமே, அப்படி சொல்லாம பாண்டவா அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன, அதுல இருந்தே தெரியறது பாரபட்சமா பேசுறான் அப்படிங்கிறது தெரியறது. மூணாவது, இந்த ரசகுல்லா இது எதுக்காக அவமானப்படுத்திருக்கிறாங்கன்னா, கிமா கூறுவத, ஏதாவது ஒரு எதிரில் வந்து ஒரு இனிப்பு பண்டம் வைத்து விட்டோம், நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம், சாப்பிடத்தான் போகிறோம், அது தெரிந்த விஷயம்தான். அதே மாதிரி போர் புரியணும் முடிவாயிடுத்து, என்ன செய்தார்கள் பாண்டவர்களும் கௌரவர்களும் என்ன செய்தார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு குதர்க்கமான ஒரு பேச்சு. என்ன உண்மையிலேயே வந்து இந்த பாண்டவர்கள் வந்து போர் தான் செய்தார்களா, இல்ல வந்து வேண்டாம் எனக்கு ராஜ்யம் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு வந்து ஒரு குதர்க்கமாக ஒரு கேள்வி கேட்கிறான். அதுதான் இந்த கிமா கூறுவத ஓமானம். இந்த அத்தியாயம் 1ல 3வது ஸ்லோகம் வாசிப்போம் இப்போ. பஷ்யதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் திருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஆச்சாரியரே, இது வந்து துரியோதனன் வந்து அவருடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியர் அவர்கிட்ட கேட்கான். ஆச்சாரியரே, துருபத குமாரரான திருஷ்டத்யும்யன் உங்க புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள் அப்படின்னு சொல்றான். இதுதான் வந்து நம்ம ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுதான் இது. இவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த துருபத புத்திரன்கிறவர் வந்து திருஷ்டத்யும்னன், அவன் வந்து யாகத்தினால், அந்த துருபத மன்னன் வந்து யாகம் செய்து துரோணாச்சாரியரே அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக யாகம் செய்து பிறந்தவன் தான் திருஷ்டத்யும்னன். ஆனா திருஷ்டத்யும்னனுக்கே வந்து துரோணாச்சாரியார் வந்து குருவா இருந்து வில் வித்தை எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா வந்து அவர் வந்து பாரபட்சம் இல்லாமல் கற்றுக் கொடுக்கிறார். எப்படி பாண்டவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி துருபதன் கற்றுக் கொடுத்தாரு. அதே மாதிரி துரியோதனனுக்கும் அவர் தான் வந்து இந்த கௌரவர்களுக்கும் அவர் தான் குலகுரு, அவர் தான் இந்த ஆச்சாரியர். அதுதான் கேட்கிறான் துரியோதனன், உங்களாலேயே தயார் பண்ண உங்களுடைய சீடன் திருஷ்டத்யும்னால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பெரிய படையை, பாண்டவர்களுக்கான பெரிய படையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், மனசுல அவனுக்கு பயமா இருக்கு. இவரே வந்து தயாரப்படுத்திட்டார் இந்த திருஷ்டத்யும்னனை, இவரையே கொல்றதுக்கு இவன் பிரதிஜை பண்ணின்னு வந்திருக்கான். இவன் இவ்வளவு நல்லா வந்து இந்த படையை வந்து திரட்டின்னு வந்திருக்கானே, நம்ம ஜெயிப்போமா மாட்டோமா அப்படிங்கிற ஒரு பயத்துல, மனசுல ஒரு பயத்தோட வந்து அவன் இத பேசுறான். இப்போ அடுத்த ஸ்லோகம் 19வது ஸ்லோகம். ச கோஷோ தாத்ராஷ்டிராணாம் ஹிருதயானி யதாரயத் ந பஷ்ய பிருத்திவீம் சைவ துமுலோ பியனுநாதயன். இது மாதிரி நடந்த பிறகு என்ன ஆகிறது என்றால், அவர்களுடைய பாண்டவர்களும் சரி கௌரவர்களும் சரி அவரவர்களுடைய சங்கநாதம் செய்கின்றனர். ஏன்னா சங்கநாதம் தான் வந்து நம்ம ஒரு போர் துவங்கிறதுக்கு முன்னாடி சங்கநாதம் செய்வதுதான் வந்து ஒரு மரபு. அதனால வந்து என்ன பண்றாங்க, முதல்ல வந்து அந்த கௌரவர்கள் அவங்களுடைய சங்கை ஊதுகிறார்கள். ஆனா கௌரவர்களுடைய சங்கை பற்றி ஒரு குறிப்பும் கிடையாது. ஏன்னா அதுல வந்து அவங்களுக்கு எந்த பெருமையுமே இல்லைங்கிறதுனால அந்த சங்குகளுக்கு எந்த பெயர்களுமே சூட்டப்படவில்லை. ஆனால்
நம்முடைய பாண்டவர்கள் பக்கத்தில் இருக்கும் அனைவருமே பகவான் கிருஷ்ணரே அங்க இருக்கார். அதனால அவங்க எல்லாமே திவ்யமானவர்கள், உயர்ந்தவர்கள்ங்கிறதுனால அவங்க அவங்களுடைய சங்குக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கின்றன. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த 15வது ஸ்லோகத்துல இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் இந்த ஒரு ஒவ்வொருத்தருடைய சங்கு பத்தி குறிப்பு வருகிறது பகவத்கீதையில். பகவானுடைய கிருஷ்ணரின் சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரசித்தமானது. அதே மாதிரி யுதிஷ்டர், அவர் தான் மூத்தவர், அவருடைய சங்கின் பெயர் அனந்த விஜயம் சொல்லுவாங்க. பீமன் அவன் தான் அடுத்தது, அவனுடைய சங்கின் பெயர் பவுண்ட்ரம். அர்ஜுனன் அவனுடைய சங்கு வந்து தேவதத்தம். நகுலன் அவன் வந்து சுகோஷம். சகாதேவன் மணி புஷ்பகம். சோ இந்த சங்கின் பெயர்களை எல்லாம் சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமை வாய்ந்தவர்கள் எல்லாம் பாண்டவர்கள் பட்சத்தில் இருக்கிறார்கள், அதனால்தான் அவங்களுடைய சங்கும் பெருமை வாய்ந்ததாக இருக்கிறது, பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கௌரவர்கள் பக்கத்தில் வந்து யாருக்கும் பெருமையும் கிடையாது, அவங்களோட சங்குக்கு பெயர் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, அதுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையும் இல்லை. அதுதான் இது மறைமுகமாக தெரிகிறது. இப்போ இதோட விரிவுரை பார்ப்போம். பல்வேறு சங்குலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இதுல கூட இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பாண்டவர்கள் ஊதிய சங்கினால்தான் கௌரவர்களுடைய ஹிருதயங்கள் சிதறி போயினன்னு சொல்லியிருக்கக்கூடிய கௌரவர்கள் ஊதிய சங்கினால் எந்தவித பாதிப்பும் பாண்டவர்களுக்கு ஏற்படவில்லை. சோ இதுல இருந்தே என்ன தெரிகிறது? தர்மம் வந்து பாண்டவர்கள் பக்கம் தான் இருக்கிறது. ஆகையினால் போருடைய முடிவு வந்து இப்பொழுதே ஓரளவுக்கு தெரிந்து விடுகிறது. ஏன்னா இவங்க பக்கம் தான், பாண்டவர்கள் பக்கம் தான் வந்து தர்மம் இருக்கிறது. அதனால்தான் அவங்களுடைய சங்க முழங்கினோன்னு அவங்க கௌரவர்களுடைய ஹிருதயம் வந்து பலவீனமாக ஆகிவிட்டது. இப்போ எதனால வந்து பாண்டவர்கள் வந்து உயர்ந்தவர்கள், ஏன் வந்து அர்ஜுனன் வந்து அவன் தான் போற வெற்றி பெறுவான்ங்கிறதுக்கு ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்கு. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, முதல் வந்து தர்மக்ஷேத்திரம், அங்கதான் வந்து போர் நடக்கிறது. தர்மக்ஷேத்திரம்னாலே வந்து தர்மத்துக்கு தான் வந்து எப்பவுமே வெற்றி கிடைக்கும். பாண்டவர்கள் பக்கம் தான், ஏன்னா பாண்டவர்களுக்கு தான் வந்து அவங்க பாஞ்சாலியை வந்து துகிலுரிய முயற்சி செய்யும் போதுதான், அதனால தானே இந்த பாரத போரே நடக்க வேண்டிய காரணம் அதுதானே இல்லையா? அவங்க வந்து அந்த மாதிரி அந்த ஒரு காரியம் செய்யாம இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய போர் திரட்டின்னு வந்து பண்ண வேண்டிய அவசியமே இல்லாம இருந்திருக்குமே. ஆகையினால தர்மம் வந்து யார் பக்கம் இருக்கிறது? அது அந்த தர்ம கஷேத்திரமே வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பாண்டவர்களுக்கு தான் வெற்றி. அதே மாதிரி அர்ஜுனுடைய தேர் வந்து தெய்வீகமான தேர், அக்னி பகவானால் வழங்கப்பட்டது, அதுவும் ஒரு காரணம். அடுத்ததாக கபித்வஜன்னா, கபினா வந்து இப்போ ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த அவருடைய கொடியில், இங்க பாத்தீங்கன்னா கொடியில வந்து ஆஞ்சநேயர் இருப்பார், அவருடைய முத்திரை இருக்கும். அவர் வந்து ஈவன் தோ அவர் வந்து ராமாயண காலத்துல இருந்தாலும் பீமன் போய் அவரை வந்து நேரடியா பார்த்து இந்த மகாபாரத போரில் நீங்க பங்கு கொள்ளணும் அப்படின்னு கேட்கிறான். நேரடியா பங்கு கொள்ள முடியாது, நான் உன்னுடைய கொடியில் வந்து இருந்து அனுகிரகத்தை புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. அடுத்ததாக சங்கநாதம், இப்பதான் பார்த்தோம் முந்தின ஸ்லோகத்துல தான் ஒரு சங்குக்கும் தனித்துவம் இருக்கிறது. அடுத்ததாக காண்டீவம், அர்ஜுனனுடைய வில்லின் பேர் காண்டீவம். அதாவது அப்புறம் வந்து பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு மகாஸ்திரத்தை வந்து சிவபெருமான்கிட்ட போர் புரிஞ்சு தபஸ் பண்ணி அவன் வாங்கியிருக்கான். அடுத்தது லக்ஷ்மி தேவி, அதாவது ரிஷிகேஷனான பகவானே இங்க இந்த பாண்டவர்கள் பக்கம் தான் இருக்கிறார். எப்போ வந்து ரிஷிகேஷனான பகவான் இருக்கிறாரோ அவருடைய மனைவியான லக்ஷ்மி தேவிங்கிறது அதிர்ஷ்டத்தோட ரூபம், சுரூபம் இல்லையா? அவங்களும் அங்கதான் அவர் கூட தான் இருப்பாங்க கண்டிப்பா. எல்லாத்துக்கும் மேல இந்த யுத்தமே நடந்தது வந்து மோக்ஷாத ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு நடந்ததுதான் இந்த யுத்தம். ஆகையினால இது எல்லா அறிகுறிகளினாலும் முன்னமாகவே பாண்டவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக வந்து சேரும் என்று தெளிவாக தெரிகிறது. இதற்கு அப்புறமா வந்து அவன் வந்து அர்ஜுனன் கேட்கிறான் கிருஷ்ணர்கிட்ட, இந்த ரதத்தை நீங்கள் ஓட்டிக்கொண்டு 2 படைகளுக்கு நடுவிலும் கொண்டு நிறுத்துங்கள், நான் எல்லோரையும் ஒரு கண்ணோட்டம் விட வேண்டும் அப்படின்னு சொல்றான். ரதம் ஸ்தாபயமே அர்ச்சுத அப்படிங்கிற ஸ்லோகத்தால இந்த 21, 22ங்கிற ஸ்லோகத்துல சொல்றான்.
உடனே கிருஷ்ணர் வந்து அவர் வந்து பகவான், அவரே பகவான். அவர் தேரோட்ட ஒத்துண்டதே பெரிய விஷயம் இல்லையா? அவர் வந்து தேர் ஓட்டி தான் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இருந்தாலும் எதுக்காக அவர் தேர் ஓட்டின்னு வர்றாரு அர்ஜுனனுக்காக? அவர் தன்னுடைய பக்தன் அப்படிங்கிற ஒரு இதுக்காக, தன்னுடைய பக்தன்கிற காரணத்துக்காக அவர் இவ்வளவு கீழான தேரோட்டணுங்கிற நிலைமை கூட எடுத்துட்டு அவர் வந்து தேரை வந்து இரு படைகளுக்கு நடுவிலும் கொண்டு செல்கிறார். இப்ப இந்த படத்துல வந்து அவன் எவ்வளவு துக்கத்தோட இருக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. அவன் வந்து ஒரு சில காரணங்கள் சொல்கிறான். இந்த காரணத்தினால நான் வந்து போர் புரிய விரும்பல. முதல் காரணம் வந்து சொல்றது வந்து அவன் இரக்கம், இரண்டாவது இன்பமின்மை, அடுத்தது பாவச் செயல்னு ஒண்ணு சொல்றான். நாலாவதாக குடும்ப பாரம்பரியம் காரணமாக நான் போராட விரும்பவில்லை அப்படின்னு சொல்றான். ஐந்தாவதாக இருமனம், அவனுக்கே குழப்பமாக இருக்கிறது. இந்த 5 காரணங்களை சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்து நான் வந்து போராட விரும்பல, எனக்கு நீங்க தான் வந்து சரியான மார்க்கத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றான். இதை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். அர்ஜுனனின் மனநிலையை நீங்கள் எந்தெந்த ஸ்லோகங்களுடன் தொடர்பு படுத்தி பார்க்கலாம்? இந்த இரக்கம் அப்படின்னு சொல்றான் இல்லையா, இரக்கத்தினால நான் போராட விரும்பல அப்படின்னு சொல்றது வந்து 1வது அத்தியாயம் 28வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்பமின்மை அப்படிங்கிறது 31வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாவச்செயல் அது வந்து 36வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டிருக்கிறது. குடும்ப பாரம்பரியம் பற்றி அவன் சொல்வது 45வது ஸ்லோகத்திலும், இருமனம் குழப்பம் அது வந்து 46, இந்த அத்தியாயத்துல 46ம், அடுத்த அத்தியாயம் அதாவது 2வது அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகம், இது ரெண்டாலும் வந்து நம்ம வந்து தொடர்பு படுத்தி பார்க்கலாம். இந்த ஸ்லோகங்களை நம்ம இப்ப பார்ப்போம். இப்போ 28வது ஸ்லோகம் முதல்ல இரக்கம் சொல்றான் இல்லையா, அது வந்து அர்ஜுன உவாச்ச திருஷ்டவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதயந்தி மம காத்ராணி முகம் ச பரிஷஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். அதாவது அவனுக்கு வந்து ரொம்ப இரக்கமா இருக்கு. ஏன்னா வந்து எதிர்த்தாப்புல நின்று போராட வந்திருக்கிறது வந்து அவருடைய ஆச்சாரியர்கள், அவருடைய பிதாமகரான பீஷ்மர் அப்படிங்கிற அவருடைய சொந்த உறவினர்களே வந்து நிற்கிறார்கள். அதனால எனக்கு வந்து ரொம்ப இரக்கமா இருக்கு. இந்த காரணத்தினால நான் வந்து போராட விரும்பல அப்படின்னு இந்த காரணத்துல இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் சொல்லுகிறான். அடுத்தது 31வது ஸ்லோகம். நச ஸ்ரேயோ நுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச ராஜ்யம் சுகானி ச. இது வந்து 31வது ஸ்லோகத்துல இன்பமின்மை, சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவே இல்லை. சொந்தக்காரங்களையே நான் கொல்றதுனால எனக்கு என்ன பெரிய லாபம் கிடைச்சிட போறது? இதனால எனக்கு வந்து எல்லாரையும் கொன்றுவிட்டு நான் மட்டும் ராஜ்யத்தை அனுபவித்தால் நான் சந்தோஷமாக இருப்பேனா? எப்படி எல்லாரையும் கொன்றுவிட்டு நான் மட்டும் எப்படி ராஜ்யம் நடத்துவது? எனக்கு வந்து இதுல இன்பமே இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்றான் இந்த 31வது ஸ்லோகத்தில். அடுத்தது 36வது ஸ்லோகம். இதுல வந்து பாவச் செயல் அப்படின்னு சொல்றான். பாபமேவாஷ்ரஹேத் ஸ்மான் ஹ்யத்வா தானாததாயின தஸ்மான்ஹார்யம் ஹந்தும் தாத்ராஷ்ட்ரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்வதில் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, அதாவது லட்சுமி தேவியின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினர்களை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியோட இருக்க முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? இது வந்து பாவச் செயல் இல்லையா? இந்த மாதிரி வந்து இந்த கௌரவர்கள் வந்து பஞ்சமா பாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெருப்பால எரிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து என்னெல்லாம் பாவம் செய்யலாமோ விஷம் கொடுத்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, விஷம் கொடுத்து கொல்வதற்காக முயற்சி செய்தார்கள் பீமனை. என்னெல்லாம் பஞ்சமாகா பாதங்கள், அந்த பஞ்ச பாதகங்களையும் செய்தவர்கள் இந்த கௌரவர்கள். அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை வந்து கொல்வதனால நமக்கும் பாவம் தானே வந்து சேரும். எதுக்கு அவங்கள போய் நம்ம கொல்லணும் அப்படின்னு கேக்குறான்.
திருதராஷ்டிரர் மகன்களையும் நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியே ஆனதில்லை. அதனால அதிர்ஷ்டத்தின் தேவதையான கணவராக நீங்க இருந்துட்டு அதிர்ஷ்டத்தின் அதாவது ஒரு சுபமான ஒரு இது அதிர்ஷ்டம்ங்கிறது வந்து ஒரு மங்களம் இல்லையா, மங்களமான ஒருத்தர் லக்ஷ்மி தேவியே அவருடைய கணவராக நீங்க இருந்தது இந்த அமங்கலகரமான காரியத்தை செய்ய தூண்டுகிறீர்களே கிருஷ்ணரே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றோம். அதனால நான் போரிட விரும்பல அப்படின்னு சொல்றோம் 36வது ஸ்லோகம். அடுத்தது குடும்ப பாரம்பரியத்தை மேற்கோளிட்டு அவன் வந்து நான் போராட விரும்பவில்லை அப்படின்னு சொல்ல போறான். யதி மாம் பிரதீகாரமசஸ்திரம் ஹஸ்திரபாணய தாத்ராஷ்ட்ரேண ஹன்யூ தன்மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். அதாவது எந்த அளவுக்கு போகிறான் என்றால், எனக்கு வந்து இதுல போரிடத்துக்கு விருப்பமே இல்லை, ஆயுதமின்றி இருக்கிறேன் நானு, என்ன வந்து ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் புதல்வர்கள் அவர்கள் வந்து என்னை கொன்றா கூட பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்து சொல்றான். எனக்கு வந்து இந்த போரிடுறதுக்கு எனக்கு இந்த குடும்ப பாரம்பரியத்தை அழிப்பதற்கு எனக்கு விருப்பமே இல்லை, அவர்களே என்னை கொல்லட்டும் பரவாயில்லை அப்படின்னு சொல்றான். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். கடைசியாக இரு மனம், அதாவது குழப்பம், இது வந்து 46வது ஸ்லோகம். இது தவிர வந்து 2வது அத்தியாயத்துல 6வது ஸ்லோகத்திலையும் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இது வந்து கடைசியா இந்த காட்சிகள்லாம் நடந்து முடிஞ்ச உடனே சஞ்சயன் வந்து சொல்றான், இதுதான் நடந்தது, இந்த மாதிரி திருதராஷ்டிரன்ட்ட வந்து இது மாதிரி எல்லாம் நடந்தது, இந்த மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து நான் போராட விரும்பல அப்படின்னு இந்த காரணங்கள்லாம் சொல்கிறான். சஞ்சய உவாச்ச ஏவ முக்வார்ஜுன சங்கே ரதோ பஸ்யத் பஸ்த உபாவிஷத் விஸ்ருஜஸ்ய சசரம் சாபம் சோக சம்பிக்ன மானசஹ. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் மூழ்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவன் திவ்ய திருஷ்டி மூலமாக இருந்த இடத்திலிருந்தே திருதராஷ்டிரருக்கு வந்து அவன் இந்த விளக்கங்களை கூறுகிறான். சோ இதன் மூலமாக இந்த அத்தியாயம் இதனுடன் முடிகிறது. இந்த அத்தியாயத்தோட பேரே வந்து என்னன்னா அர்ஜுன விஷாத யோகம், அதாவது அர்ஜுனனுடைய கவலை, அவன் எதுக்காக கவலைப்பட்டான், என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. இதோட சுருக்கம் பார்ப்போம். முதல் ஸ்லோகத்துல வந்து திருதராஷ்டிரர் பேசினார், கீமா குர்வத சஞ்சய, அவர் விசாரிக்கிறார். 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் மகதீம் சமும், துரியோதனின் பயம் தெரிகிறது. 12வது ஸ்லோகத்துல இருந்து 19வது ஸ்லோகம் வரைக்கும் சங்குகள், வெவ்வேறு சங்குகள் முழங்கிட்டு அது பார்த்தோம். ஹிருதயானி வியதாரயத். அப்புறமா 20வது ஸ்லோகத்துல இருந்து 27வது ஸ்லோகம் வரைக்கும் அர்ஜுனனின் கவனத்தில் உதித்தவை, காண்டீவம் ஸ்திரவம் ஸ்தே ஹஸ்தாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 காரணங்கள் பார்த்தோம் இல்லையா அது. அப்புறமா அர்ஜுனன் 28ல இருந்து 46 யதி மாம் பிரஸ்தீகாரமசஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உரைத்த காரணங்களையும் நம்ம இன்னைக்கு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இதோட வந்து நம்ம இன்னைக்கு செஷன் வந்து முதல் நாள் செஷன் முடியறது. இதற்கு அப்புறமா வந்து நம்ம போலிங்லாம் லான்ச் பண்ணுவோம். ஸோ நீங்க போயிடாதீங்க, போலிங் மட்டும் எடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறமா கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்கலாம். நான் யூடியூப் லைவ் ஸ்ட்ரீம்